ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்றைக்கி ஒரு எனக்கு பிடிச்ச ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே எனக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும், பட் எனக்கும் இருந்தது. சின்ன வயசில் நம்ம பெரிய ஆளான நான் ஒரு 10th 9th படிக்கும்போது நான் அம்மா கிட்ட கேட்டேன், நான் சின்ன வயசில் இருக்கும்போது என்னோடய ஃபோட்டோ வச்சுருக்கீங்களாம்மா, இல்லை நான் சின்ன வயசில் எந்த மாதிரி சேட்டை பண்ணேன் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எனக்கும் இருந்தது. ஆனால் என்னோடய வீட்டில் அண்ணாக்கு மட்டும்தான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாங்க. என்னையும் ஃபோட்டோ எடுக்கல, பாப்பாவையும் ஃபோட்டோ எடுக்கலை. நான் ஒரு டைம் என்னோடய அம்மா கிட்டே நான் சின்ன வயசில் ஏதாவது சேட்டை பண்ணியிருந்தா சொல்லுங்கம்மான்னு. அப்போது என்னோடய தங்கச்சி அம்மாவோட வயிற்றில் இருந்த அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நான் சின்ன பொண்ணு தானே. அப்போது எல்லோரும் வீட்லேயுமே வில்லேஜில் மாடு ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்கும். அது காட்டில் கொண்டு போய் வச்சு கூட்டிகிட்டு வரும்போது என்னை கை பிடிச்சி நான் சின்ன பொண்ணு நடப்பேன். அப்போ அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. நான் என்னை தூக்கிட்டு போங்கன்னு அடம் பிடிப்பேன். நான் அம்மா சொல்லுவாங்களா என்னால் முடியாதுன்னு சொல்லி. ஒரு டைம் அம்மாவோட டெலிவரி பெயின் வரும்போதுமே டெலிவரி பெயின் வந்திருக்கு அம்மாவுக்கு. அம்மா அப்போ காட்டில் இருந்திருக்காங்க பாப்பா வயிற்றில் இருக்கும்போது. டெலிவரி பெயினில் அவங்களால நடக்க முடியாத டைம்லேயுமே என்னை தூக்கிட்டு தான் வீட்டுக்கு போயிருக்காங்க. நான் கொஞ்சம் ரொம்பவே எமோஷ்னல் டைப் பாருங்க. அவ்வளோ அம்மா அப்படி கஷ்டமாக இருக்கும்போதும் என்னை தூக்கிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ தூரம் எல்லாருக்குமே சொல்கிறேன், எல்லாரோட அம்மாவுமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைய வளர்த்துருப்பாங்க. ஏன்னா சின்ன வயசில் இருக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா நெக்ஸ்ட் அந்த தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் மண் சாப்பிடாமல் இருக்கிறது இந்த மாதிரி அடிப்பாங்க. ஒரு நிமிஷம். என் அம்மாவை அவ்வளோ அப்போயும் கஷ்டப்படுத்தி இப்போயும் நான் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். இப்போ அம்மா என் கூட நல்லா பேசுவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, என்னை பார்க்கணும், அப்புறம் என்னோட பாப்பாவை பார்க்கணுன்னு. அதே மாதிரி என்னோட பாப்பாவோட எல்லாமே மூமெண்ட் சின்ன வயசுலேருந்து அவள் என்னென்ன பண்ணா, என்னென்ன சிரிச்சிட்டு இருக்கிறது, அழுகிறது, இந்த மாதிரி எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு வீடியோ உங்ககிட்ட காமிக்கிற. சப்போஸ் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவள் வயிறில் இருக்கும்போது அவள் எப்படி முண்டுவாள்ல, அதை நான் பண்ணியிருக்கேன், உங்ககிட்ட காமிக்கிறேன். நல்லா பாருங்கள், கொஞ்சம் கூர்மையாகவே பாருங்கள் எப்படி முண்டுவான்னு. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னால் சாப்பிடவே முடியாது. 8-9 மந்தில் எப்படி உதப்பா தெரியுமா. நான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றல, அதனால ரொம்ப பசிக்குமா என்னவோ. அவள் உதைக்கிற உதையில சாப்பாடே உள்ளே போகாது. அந்த மாதிரி உதப்பா பாருங்க. என் பாப்பாவுக்கு காமிக்கணும் இதை. நெக்ஸ்ட்டு பாப்பா ஃபஸ்ட்டு டைம் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது எப்படி தெரியுமா மூச்சு விடுவா, இப்படி தான் மூச்சு விடுவா. எனக்கு எவ்வளோ பயமாக இருக்கும் தெரியுமா. பாப்பாவை கையில் அப்படி பார்க்கும்போதே நான் சொல்லுவேன் என்னோட மாமியார்கிட்ட, என்ன இப்படி மூச்சு விடுறா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படி சொல்லுவேன். பட் அதுவுமே எல்லாமே அவளுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் பார்க்குறீங்களா? நான் காமிக்கிறேன். இது பாப்பா பிறந்து ஒரு 3-4 நாளுக்கு அப்புறம் வீட்டில் தூங்கும்போது எடுத்தது. நான் முழிச்சிட்டு இருக்கும்போது. அவளுக்கு யாருமே என்னன்னு தெரியாத வயசில் பாருங்கள் எப்படி மூச்சு விடுறான்னு. யார் உங்களோட குழந்தைய ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஆல்பம் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு என்ன ஒரு பெரிய ட்ரீமோ, இது ஒரு யூடியூப் சேனல் சக்ஸஸ் ஆனால் ரொம்ப நான் ஹாப்பியாக இருப்பேன். இன்னொன்று என்னோடய பாப்பா பெருசாலானதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணணும். அவளோட நீ வயிற்றில் இருக்கும்போதுலேருந்து பெருசாகிற வரைக்கும் எப்படி விளையாடி இருக்க, எப்படி நடந்துட்டு இருந்திருக்க, அது எல்லாமே அவளுக்கு ஒரு குட்டி ஆல்பமாக ரெடி பண்ணி அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும்னு நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு எப்போ அந்த ஆசை வந்ததோ, நான் சின்ன வயசாக இருக்கும்போது என்னை பார்க்கணுன்னு எப்போ ஆசை வந்ததோ அப்போலேருந்தே அதை நான் ஒரு ட்ரீமாக வச்சுருக்கேன். என்னோடய ட்ரீம் நிறைய சக்ஸஸ் ஆகலை, பட் இதை எப்படியாவது நான் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டியே மொபைலை ரொம்ப கேர்ஃபுல்லாக சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அவளோட வீடியோலாம்.
அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஏன் பொண்ணு தானே, அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் டிமோட்டிவ் பண்ண மாட்டேன். எனக்கு ரொம்ப ஆசை அவளுக்கு எல்லாமே சொல்லணும்னு. அந்த மாதிரி உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களோட குழந்தைங்க காமிங்கள, எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இந்த மாதிரி செய்யணும்னு. ஆனால் இது சப்போஸ் யார் யார் வீடியோ எடுக்காமல் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் எடுத்து வைங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சீரியஸ்லி சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி சீரியல் ஆக்டர்ஸ் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். சீரியல் ஆக்ட்ரஸோட லைஃப் அதெல்லாம் பார்க்குறது, ஜஸ்ட்டு லைஃப். அவங்க வந்து முன்னாடி என்ன மாதிரி இருந்துட்டு இப்போ பெரிய லெவலில் ஆயிருக்காங்க, இது கொஞ்சம் நான் பார்ப்பேன். ஏன்னா நம்மளுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் தானே, அந்த மாதிரி வீடியோஸ் பார்ப்பேன். அதில் நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் அவங்களோட குட்டி அவங்க குழந்தையோட அந்த குட்டி பாதம் கூட அழகாக அது ரைட்டிங் மாதிரி அதை ஃபோட்டோ எடுத்து அவங்களோட குட்டி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர்லாம். சீரியஸ்லி ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணுங்கள், ஃபோட்டோ எடுத்து காமிங்க. அது ரொம்ப மெமரபிளாக இருக்கும் தானே. நம்ம எவ்வளோ பெரியலாம் ஆனாலும் நம்மள மாதிரி நம்ம குழந்தை ஆனதுக்கப்புறமும் அவ்வளோ ஒரு சின்ன குழந்தைய எப்போதுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஹாப்பி. தென் எல்லோரும் நல்லபடியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க. உங்களுக்கு சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மீ கைஸ். தேங்க்யூ.